விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். கிசான்கிங் டிராக்டர் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. டுடே நம்ம சேனலுக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கிற டிராக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாண்டியர் 5065E டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க ஜாண்டியர் 5065 டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 65 ஹெச்பி. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரில் பார்த்தீங்கன்னா பிரேக் பிளேடு, இன்ஜின் ஆயில், ஹைட்ராலிக் ஆயில் இது எல்லாமே இப்போ தான் மாற்றிருக்கு. டிராக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த டிராக்டரில் பார்த்தீங்கன்னா டபுள் கிளச் பவர் ஸ்டேரிங் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டிராக்டர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலமில் தாங்க இந்த டிராக்டர் இருக்குது. இந்த டிராக்டரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 4,35,000ன்னு சொல்லியிருக்காங்க. இது ஃபிக்ஸடு கிடையாது. நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு மார்க்கெட்டில் என்ன விலை இருக்கோ அதை பார்த்து வாங்கிக்கலாங்க. ஓனரோட நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் லிங்க்குள்ளே இருக்குங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணி பேசிட்டு போய் வாங்கிக்கலாங்க. விவசாயிகள் உங்களது டிராக்டரும் இதேபோல் வீடியோ செய்து விற்பனை செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.